வணக்கம் அண்ட் வெல்கம் டு PLS சூப்பர் பஜார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆஃபர்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகி அதுக்கான ஆஃபர்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு ஆஃபர் போட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிக்சிக்கான ஒரு சூப்பரான ஒரு கோம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ 4 வகையான மிக்சி ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மேட்டர் தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்றது. நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன், நம்ம கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் ஆன் டெலிவரி இந்தியா ஃபுல்லாக நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸ் எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அது சூப்பரான ஒரு விஷயம். ஆடி மாதம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம ஒவ்வொரு மிக்சிக்கான ஆஃபர்ஸையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரீத்தி க்ரௌன் அப்படின்னு சொல்கிற ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 வாட்ஸ் மிக்சி. ஸோ பிரீத்தியில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு மிக்சி அப்படின்னு சொல்லலாம் பிரீத்தி க்ரௌன்றது. ஸோ கலரும் பார்த்திங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ஒயிட் அண்ட் பர்பிள் கலரில் இருக்கும். ஸோ இது 500 வாட்ஸு 2 வருஷம் வாரண்ட்டியோடு வரும். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜார் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி ஜார், சின்ன ஜார் சட்னி ஜார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரை ஜார் சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து கைப்பிடி இருக்கும். சட்னி ஜார் கைப்பிடி இருக்காது, இதுக்கு வந்து கைப்பிடி இருக்கும். இது வந்து ட்ரை ஜார், ட்ரையாக அரைக்கிறது எல்லாத்துக்குமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து வெட் ஜார் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வெட்டாக அரைக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்ம இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இது 3 ஜாரோட வரக்கூடிய இந்த மாடல் பிரீத்தி க்ரௌன் அப்படின்ற மாடல். இதுக்கு வந்து வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டியோடு வரும். மிக்சி கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டீஜோட இண்டக்ஷன் பிக் 20 அப்படின்ற இண்டக்ஷன் கொடுக்குறோம். ஸோ ஏற்கனவே இண்டக்ஷனுக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்குமே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணதால நம்ம ஷார்ட்டாக வந்து நம்ம இதோட ஆஃபர்ஸ் மட்டும் நான் கிடையாதுன்னு சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1600 வாட்ஸு. ஸோ இதில் எல்லா ஆப்ஷன்ஸுமே நமக்கு இருக்கும். குக்கிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். டைமர் ஃபெசிலிட்டிஸ் ஆன் டைம், ஆஃப் டைம், ப்ரீசெட் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ எல்லா டைமர் ஃபங்க்ஷன்ஸோடு இது வரக்கூடிய இந்த ப்ரெஸ்டீஜோட பிக் 20ன்ற இண்டக்ஷன். ப்ளஸ் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டீஜோட ஸ்விட்ச் மாடல் அலுமினியம் குக்கர். ஸோ இண்டக்ஷன் பேஸ் குக்கர். ஸோ நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம். 5 லிட்டர் குக்கர் ஸ்விட்ச் மாடல். உங்களுக்கு ஸ்விட்ச் மாடல்னால் உங்களுக்கு தெரியும், பொங்கி வழியாமல் இருக்கோசரம். சப்போஸ் எதாவது பொங்கி விளைஞ்சாலும் இதுக்குள்ளேயே விளைஞ்சிக்குமே தவிர்த்து வெளியில் வராது. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய குக்கர். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கோம்போ ஆஃபராக கொடுக்குறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இதோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9725 வருது. ஆனால் நம்ம PLS சூப்பர் பஜாரில் ஒரு ஆடி ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6225 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6225க்கு ஒரு பிரீத்தி க்ரௌன் மிக்சி, ஒரு ப்ரெஸ்டீஜோட 5 லிட்டர் ஸ்வச் மாடல் குக்கர் ப்ளஸ் ப்ரெஸ்டீஜோட இண்டக்ஷன் ஸ்டவ் 1600 வாட்ஸ் இண்டக்ஷன் ஸ்டவ். இது 3 சேர்ந்து வெறும் 6225 ரூபா ப்ளஸ் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட வெறும் 6225 தான். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்மளுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட நட்சத்திரா அப்படின்ற மாடல் மிக்சி மாடல் தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்து க்ரௌன்றது பிரீத்தியோட க்ரௌன் மாடல், இது வந்து நட்சத்திரான்ற மாடல். ஸோ இது என்ன வித்தியாசம் கேட்டால் இது வந்து 550 வாட்ஸு, இதுவும் 3 ஜார் தான். ஸோ அதில் பார்த்த மாதிரி இதுவும் 3 ஜார்ஸு. அது 500 வாட்ஸ் வந்து 550 வாட்ஸ் வரும். நட்சத்திராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்ட்டியோட வரும். அது ஆன்சைட் வாரண்ட்டி, அதாவது உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. டோல் ஃப்ரீயில் கால் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இதுதான் உங்களுக்கு சேம் அதே மாதிரி உங்களுக்கு சட்னி ஜார் ஒன்று வரும், ஒரு ட்ரை ஜார் ஒன்று வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெட் ஜார். ஸோ இது 3 ஜாரோட வரும். ஸோ ஆஃபர் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி கோம்போ ஆஃபரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்ரௌன் மிக்சிக்கு என்ன கொடுத்தோமோ அதே கோம்போ ஆஃபர் தான் இதுலேயும் கொடுக்குறோம். ஸோ இது கூட நட்சத்திரா இந்த ப்ரெஸ்டீஜ் நட்சத்திரா மிக்சி கூட பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டீஜோட பிக் 20ன்ற இண்டக்ஷன் ஸ்டவ் ப்ளஸ் ப்ரெஸ்டீஜோட ஸ்விட்ச் மாடல் அலுமினியம் குக்கர். ஸோ இது வந்து அலுமினியம் குக்கர் இண்டக்ஷன்லேயும் கேஸ் ஸ்டவ் ரெண்டுத்துலையுமே வச்சுக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கே சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு டோல் ஃப்ரீயில் கால் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோம்போவோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,020 ரூபா வருதுங்க. 10,020 வருது. ஆனால் நம்ம PLS சூப்பர் பஜாரில் எப்பவும் போல் ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸாக பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6,099 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நட்சத்திரா மிக்சி ப்ளஸ் ஒரு ப்ரெஸ்டீஜோட 5 லிட்டர் குக்கர்
ப்ளஸ் ப்ரெஸ்டீஜோட இண்டக்ஷன் ஸ்டவ். இது 3 சேர்ந்து வெறும் 6099 மட்டும்தான். அதுவும் வித் ஃப்ரீ ஷிப்பிங், ஆல் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ப்ளஸ் இப்போ வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டீஜோட ஸ்டாக்கோ அப்படின்ற மிக்ஸி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான மாடல். ஸோ கலர் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஆரஞ்சு வித் பிளாக்கோட கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வாட்ஸ் மிக்ஸி. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த 2 மிக்ஸி பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ் 550 வாட்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா 750 வாட்ஸ் மிக்ஸி. இந்த மிக்ஸியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜார் வைக்கிறதுக்குன்னா இங்கே ஒரு ப்ரொவிஷன் மாதிரியே கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ இதுலேயே நீங்கள் ஜாரை நீங்கள் வச்சிடலாம். இதுலேயே நம்ம ஜாரை வச்சிட்டிங்கன்னா நம்ம ஜார் எந்த ஜார் வேணுமோ அந்த ஜார் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. அரைக்கும் போது நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இது இங்கே பக்கத்துலேயே வச்சு நம்ம அப்படி ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஸோ இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அதே மாதிரி 3 ஜார் தான். ஒன்று சட்னி ஜாரு, உங்களுக்கு ஒன்று ட்ரை ஜார் வரும். ஸோ அது ட்ரை ஜார், இன்னொன்று வந்து வெட் ஜார். பட் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாரில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 2 பிளேடு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 2 பிளேடு இருக்கும். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தயிர் கடையிறதுக்கோசம், தயிரில் அடிக்கிறீங்க அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு பிளேடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ்லாம் மின்ஸ் பண்ணுறது இந்த பிளேடும், தயிர் கடையிறது இந்த பிளேடும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எக்ஸ்ட்ரா ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சைட் வாரண்ட்டி உங்களுக்கு 5 இயர்ஸ் வரும். இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட என்ன கோம்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் கொடுத்த மாதிரி தான் இதுலேயே ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம கொடுக்குறோம். என்ன வித்தியாசம்னா அதில் வந்து ப்ரெஸ்டீஜோட பிக் 20ன்ற பட்டன் டைப் மாடல் கொடுத்துருந்தோம் இண்டக்ஷன் ஸ்டவ். இதில் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் மாடல் வரும். ஸோ இதில் வந்து டச் ஸ்க்ரீன் ஃபெதர் டச் மாடல். ஸோ இது கிளென்னோட ஃபெதர் டச் மாடல். ஸோ அதிலே மாதிரி இது வந்து அது 1600 வாட்ஸு, இது வந்து 2000 வாட்ஸு கிளென்னோட இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம கொடுக்குறோம். டச் ஸ்க்ரீன் மாடல். நீங்கள் சும்மா அப்படி டச் பண்ணிங்கனாலே போதும் உங்களுக்கு. ஸோ நம்ம ஈஸியாக டச் பண்ணுறோம். பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக லுக்காக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஆப்ஷனு கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் நீங்கள் எவ்வளோ பவர் கன்சப்ஷனாக இருக்குன்றது நீங்கள் இதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கரண்ட் செலவாயிருக்கு. ஒரு குக் பண்ணி முடிச்சிருக்கீங்க, ஸோ இந்த குக்கிங்க்கு எவ்வளோ கரண்ட் செலவாயிருக்குன்னா அதையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு இதில் கொடுக்குறோம் வந்துட்டு. ஸோ ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டியோடு வரும். 2000 வாட்ஸு 2 இயர்ஸ் இண்டக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டி. ப்ரெஸ்டீஜில் அதுக்கு வந்து 1 இயர் வாரண்ட்டி, இல்லை 2 இயர்ஸ் வாரண்ட்டி. ப்ளஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் கொடுத்த மாதிரியே ப்ரெஸ்டீஜோட 5 லிட்டர் ஸ்வச் மாடல் குக்கர். ஸோ இதுவும் நம்ம கேஸ் ஸ்டவ் இண்டக்ஷன் ரெண்டுத்தையுமே நம்ம வச்சுக்க முடியும். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கோம்போ பேக்காக ஆடி மாதம் சூப்பரான ஒரு கோம்போ பேக்காக கொடுக்குறோம். ஸோ இதோட காஸ்ட் ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12320 ரூபா வருதுங்க. 12320 வருது இதோட ஆக்சுவல் காஸ்ட்டு. நம்ம PLS சூப்பர் பஜாரில் ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ப்ரைஸ், எங்கேயுமே கிடைக்காத ஒரு ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 7800க்கு ஒரு 750 வாட் ப்ரெஸ்டீஜோட ஸ்டாக்கோ மிக்ஸி ப்ளஸ் ஒரு கிளென்னோட டச் ஸ்க்ரீன் மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜோட 5 லிட்டர் குக்கர். ஸோ இது 3 சேர்ந்து வெறும் 7800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியும் அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிங்க. ஸோ நம்ம கடைசியாக பார்க்க போகிற மிக்ஸி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரெஸ்டீஜோட சூப்பரா அப்படின்ற மாடல். ஸோ இதுக்குமே நிறைய வாட்டி நம்ம ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்குமே நம்ம ஒரு சூப்பரான ஒரு கொம்போ ஆஃபரோட தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சூப்பரா மிக்ஸியில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 3 ஜார் மிக்ஸி, 750 வாட்ஸ், இதுக்கும் 5 வருஷம் வாரண்ட்டி எல்லாமே இருக்குது. என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ள மிக்ஸிக்கும் இதுக்கு என்னென்னா நார்மலாக மிக்ஸி வந்து ஒரு 3 வந்து ரெகுலர் ஜார் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து சட்னி, ஒன்று ட்ரை, ஒன்று வெட்டு அப்படி கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்னி ஜார் இருக்கும். அந்த சட்னி ஜாருக்கே பார்த்தீங்கன்னா கைப்பொடியோடு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மீடியம் ஜார், இந்த ஜார் பார்த்தீங்கன்னா 2 in 1 பர்பஸாக கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ட்ரை அரைக்கும்போது ட்ரை அரைச்சிக்கலாம், அதுக்கு ஒரு பிளேடு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பிளேடு கொடுத்து நீங்கள் வெட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா அதை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ட்ரை பிளேடை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வெட்டு பிளேடை போட்டு நீங்கள் வெட்ட அரைச்சிக்கலாம். ஸோ ஒரே ஜாரில் பார்த்தீங்கன்னா 2 வேலையும் செஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜார் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையெலாம் அரைக்கும் போது இந்த பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம், வெட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி பிளேடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வெட்டு அரைக்கிறதுக்கு. ஸோ ஒரே ஜாரில் 2 பிளேடு கொடுத்துருப்பாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சட்னி ஜார் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ மற்ற 2 ஜார் வந்து ரொம்ப கம்மியான யூசேஜ் தான் இருக்கும்.
ஸோ அதனால் கம்பெனியில் என்ன யோசிச்சிட்டாங்கன்னா நம்ம ஒரு இந்த ஜாரும் சட்னி ஜாரு ப்ளஸ் ஒரு இந்த மீடியம் ஜாரை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ஜாருக்கு வந்து ஒரு ஜூஸர் ஜாராக கொடுத்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில்டரும் இருக்கும், உள்ளே ஃபில்டரோடு வரதுனால நம்ம சக்கை தனியாக ஜூஸ் தனியாக நம்ம எடுத்துக்க முடியும். சக்கை உள்ள ஜூஸ் போடும்போது நீங்கள் அதை அப்படியே இந்த ஃபில்டரை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சக்கை உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா அந்த ஃபில்டர் போட்டுக்குங்க. சக்கை இல்லாத ஜூஸ் இந்த முலாம்பழம் மாதிரி ஜூஸ்லாம் போட்டிங்கன்னா அந்த ஃபில்டர் எடுத்து டேரெக்டாகவே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் ஜார் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1500 ml இது. ஸோ இதிலே மெஷர்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ உங்களுக்கு 1500 ml இருக்கும். ஸோ 1 லிட்டர் வரைக்கும் நம்ம ஜூஸ் போட்டு சூப்பராக போட்டு குடிக்கலாம் நம்ம. ஸோ ஒரு ஜூஸர் ஜாரோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மிக்ஸி வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா கோம்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டாக்கோக்கு என்ன கோம்போ கொடுத்தோமோ அதே மாதிரி கோம்போ தான் இதுக்கும். ஸோ நம்ம கிளென்னோட இண்டக்ஷன் ஸ்டவ் ப்ளஸ் உங்களுக்கு ப்ரெஸ்டீஜோட 5 லிட்டர் குக்கர். ஸோ இது 3 சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு கோம்போ ஆஃபர் தான் இதுக்கு கொடுக்குறோம். ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,570 ரூபா வருது. ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து 12,570 வருது. ஆனால் நம்ம PLS சூப்பர் பஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா வெறும் 7,989 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 7,989க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரா மிக்ஸி, ஒரு கிளென்னோட இண்டக்ஷன் டச் ஸ்க்ரீன் இண்டக்ஷன் மாடல் ப்ளஸ் 5 லிட்டர் குக்கர், இது எல்லாமே சேர்ந்து வெறும் 7,989 கொடுக்குறோம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து நம்ம PLS சூப்பர் பஜாரில் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ப்ளஸ் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம PLS சூப்பர் பஜாரில் ஆல் இந்தியாவுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ வேறு எங்கேயுமே இது அவைலபிளாக இருக்காது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஸோ எல்லாமே ஸ்டாக்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக கடைக்கு வர முடிஞ்சவங்க நம்ம நேரடியாக கடைக்கு வந்துக்கலாம். நம்ம PLS சூப்பர் பஜார் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிவானந்தா கால்லேருந்து சாய்பாபா கோயில் போகிற ரூட்டில் புது பாலம் பஸ் ஸ்டாப் இருங்க. ஸோ பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். ஸோ நம்ம கடைக்கு எழுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும், அது ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுங்க. அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு எழுத்தாப்பில் தான் நம்ம PLS சூப்பர் பஜார் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ முடிஞ்சவங்க நேரடியாக நம்ம கடைக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம கடைக்கு நேரடியாக வர முடியல அப்படின்னால் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஆஃபர் எந்த கோம்போ வேணும் அப்படின்றது லிங்க் அதிலே இருக்கும், அதிலே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம மொபைல் ஆப் இருக்கும், நீங்கள் நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் வந்துகிட்ருக்கோம். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே கொடுத்து ஸோ இதில் எந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ இந்த ஆஃபர்ஸ் இன்றைக்கி போட்ட எல்லா ஆஃபர்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பிடிச்சிது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாரோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான அடுத்த ஒரு ஆடியோ ஆஃபரில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் தென் டாட்டா, பை பாய்.